ஆராய்ச்சி பண்ணிட்டு வந்து டயரில் படுத்துக்கிறாப்புல. எப்படி படுத்துக்கிற பாருங்க. டேய் டேய் டவர் கொலையா, மல்லாக்கப்படுத்தி விட்டத்தை பார்க்குறது அவ்வளோ நல்லா இருக்குதாடா. பிரம்மாண்டத்தை மக்களை, பிரம்மாண்டத்தை பாருங்கள். இன்னமும் இந்த மலையவே வந்து கல்லெல்லாம் பொறுக்கிட்டு வந்து கொட்டி அடிக்க வச்ச மாதிரி இருக்குது. இங்கே இன்னமும் இவ்வளோ பெருசு ரவுண்டு மாதிரி பண்ணி வச்சுருக்குறாங்க. இது எதுக்குன்னு எனக்கு ஒன்றும் விளங்கலை. சாமி எப்படி தான் தசோடு எடுத்துகிட்டு வந்து கட்டினாங்களோ.